ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செம்பருத்தி கிச்சன். அனைவருக்கும் இனிய ரமலான் திருநாள் வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா பால் பாயசம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பால் 1/2 லிட்டர், தண்ணி, ஊற வச்ச பச்சரிசி 2 ஸ்பூனு, ஏலக்காய் தூள் சிறிதளவு, நெய் 1 ஸ்பூனு, ஜீனி 3 ஸ்பூனு, முந்திரி பருப்பு ஒரு 4-5 பீஸ். வாங்க பாயசம் செய்யலாம். இப்போ நம்ம முந்திரி பருப்பை வறுத்து வச்சுக்கலாம். அடுத்து பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பாலுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பாலும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது கொஞ்சம் கொதி வரட்டும். இந்த அரிசியை சேர்த்துடலாம். அதில் பால் கொதி வந்துட்டு நம்ம இந்த அரிசியை இதில் சேர்த்துடலாம். நான் 2 ஸ்பூனு தான் ஊற வச்சுருக்கேன் பச்சரிசி. நிறைய சேர்க்க வேண்டாம். நிறைய சேர்த்தா நல்லா இருக்காது, சாதம் மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம தண்ணி சேர்த்தோம்ல, அந்த தண்ணியெலாம் நல்லா வற்றி வரணும். சாதமும் அரிசி வெந்து நல்லா சேர்ந்து வந்துடும் பாயசம். அதனால் கொதிச்சிட்ருக்கு. அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிதுன்னா நல்லா இல்லாமல் போயிடும். ஓரங்களில் படிகிற பால் ஏடையெல்லாம் எடுத்து உள்ளே விடுங்க. பாயசத்தில் நம்ம பாலில் போட்ட நம்ம அரிசி எப்படி வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா பால் ஏடெல்லாம் உள்ளே எடுத்து விடுங்க. உள்ளே எடுத்து விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஜீனி சேர்க்க போகிறோம். உங்களுக்கு இனிப்பு தேவைப்படுதுன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த இனிப்பு போதுமானதாக இருக்குது. நம்ம பால் பாயசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனிமேல் அடுப்பு நிறுத்திக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூவணும். இந்த ஸ்டேஜில் தான் ஜீனி போடணும். முன்னாடியே ஜீனி சேர்த்திங்கன்னா அரிசி வேகாது. இப்போ அழகாக பாயசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம பால் பாயசம் இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் வீட்டிலேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.